ப்ரோ அவர் எல்லா படத்துக்குமே அப்படிதான் ப்ரோ சொல்றாரு. அப்புறம் பார்த்தோன்னா அவர் எடுத்து ஆன்டி இண்டியன் தான் ஓடல. படம் புரியாதவங்களுக்கு நெகட்டிவ் தான் ப்ரோ, புரிஞ்சவங்களுக்கு அது படம் வேற லெவல் தான் ப்ரோ. அப்படின்னு இல்லைண்ணா, அஜித் ரசிகர் அவங்களாம் சும்மா ஒரு அளவுக்கு பார்க்குற மாதிரி இருக்கு, அவ்வளோதான். அது வந்து எனக்கு தெரியலண்ணா, பிஜிஎம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வைக்கிறாங்க, அதை இன்னி கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். ப்ரோ அவன் போய் சொல்லியிருக்கான் போல ப்ரோ. நல்லா இருக்கிற படத்தை நல்லா இல்லைன்னு சொல்கிறான் ப்ரோ. வள ஒரு அறிவு ஆள் ப்ரோ. போங்க ப்ரோ, படம் பார்த்தானே இல்லையானே தெரியல ப்ரோ. வேற லெவல் நடிச்சிருக்காரு ப்ரோ எங்கள் தலை வாழ்க்கை. ஓகே தலை. அப்படின்னு இல்லைண்ணா, அஜித் ரசிகர் அவங்களாம் சும்மா ஒரு அளவுக்கு பார்க்குற மாதிரி இருக்கு, அவ்வளோதான். அவர் வந்து படம் பார்த்துட்டு சொன்னாரா இல்லை 4 பேர் சொன்னதை வச்சு கேட்டு சொன்னாரானே தெரில ப்ரோ. படம் ஆனால் தரமாக இருந்துச்சு. என்னால் பேசக்கூட முடியல, தொண்டையில் கத்தி ஒரே இதாக இருக்குது. படம் எப்படி சொல்கிறேன்னே தெரில, சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. வேறு மாதிரி இருந்துச்சு படம், தரமாக இருந்துச்சு ப்ரோ. அவர் படம் பார்த்தாரா இல்லையானே தெரில ப்ரோ. அநேகமாக டிக்கெட் 200 விற்றுங்காட்டி டீசரை பார்த்து சொல்லிட்டாரு போல படம் ஒன்றுமே இல்லைன்னு. வந்து தேட்டரில் பார்க்க சொல்லுங்கள் அவரை. முழுசாக படம் பார்த்து ஃபஸ்ட்டு ரிவ்யூ பண்ண சொல்லுங்கள். நல்லா இல்லைன்னு சொல்கிறாரு, அவரு கிடக்கிறாரு ப்ரோ. அவர் சொல்கிறதுலாம் ஒரு கருத்தா நல்லா இருக்குது ப்ரோ. படம் நல்லா பார்க்கலாம், ஃபேமிலியோடு சேர்ந்து பார்க்கலாம் ப்ரோ. ப்ரோ அவர் எல்லா படத்துக்குமே அப்படிதான் ப்ரோ சொல்றாரு. அப்புறம் பார்த்தோன்னா அவர் எடுத்து ஆன்டி இண்டியன் தான் ஓடல. அப்புறம் அதெல்லாம் என்ன ப்ரோ சொல்றது, அதெல்லாம் சும்மா படம் நல்லா இருக்கு ப்ரோ. 2 நாளாக ரசிக்க தெரியாதவங்க படம் நல்லா இல்லைட்டாங்க. அருமையாக இருக்குது, எல்லாம் தேட்டரில் வந்து பாருங்கள். அட்டகாசமான ஸ்டண்ட்லாம் அட்டகாசமாக இருந்தது. இருந்துச்சுன்னா இது ஃபுல்லாக பைக் ரேஸு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த சும்மா ஃப்ரெண்ட்ஸோடு போகிறதுக்கு நல்லா இருக்கும், அவ்வளோதான். படம் சொதப்பல் மாதிரியெல்லாம் இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் போகுது, செகண்ட் ஹாஃப் ரொம்ப படம் இழுத்துட்டாங்க, அவ்வளோதான். சீன் என்ன ப்ரோ, சீன் படம் வலிமை இன்னும் போட்ட எழுத்துலேருந்தே படம் மாஸ் தான் ப்ரோ. ஆமாம் மேடம், கண்டென்ட்லாம் இல்லை ப்ரோ. பூரா பைக் சீன் தான். தலையை வச்சு ஒரு அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க படம். புதுசாக 2 வருஷம் வெயிட் பண்ணதுக்கு அட்டகாசமான படத்தை கொடுத்துருக்காங்க. பைக்கு அந்த இது தலைவர் ஓட்டுறது நல்லா இருக்கு. அதுக்குள்ள சின்ன ஒன்றும் இல்லைண்ணா, சும்மா பைக் ரேஸு அது இதுதான், வேற ஒன்றும் இல்லை. அவ்வளோவா இல்லை படம். ஓகே, பார்க்கலாம். தலைக்காக ஒரு தாட்டி பார்த்துட்டு வரலாம், அவ்வளோ. சீனுன்னு பார்த்தா தலை வந்து ஒரு வில்லன் அடிச்சுது அந்த கம்பியில் போய் சொருவார்ல தலை, அதுதான் தலை. வேற மாதிரி சீன் தலை. அவர் பார்த்தோன்னே அப்படியே ஒரு மாதிரி கூஸ்பம் ரியாக்ஷன் தான் தலை. அப்படியே உடம்புலாம் புல்லரிச்சிருச்சு, என்னன்னே தெரியல, வேற மாதிரி இருந்துச்சு தலை. அது வந்து எனக்கு தெரியலண்ணா, பிஜிஎம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வைக்கிறாங்க, அதை இன்னி கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். படம் புரியாதவங்களுக்கு நெகட்டிவ் தான் ப்ரோ, புரிஞ்சவங்களுக்கு அது படம் வேற லெவல் தான் ப்ரோ. மறக்காம ஃப்ரீஸ்டோன் ஸ்டுடியோ சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஆதரவு எங்களின் பலம்.